இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லாமே என்னோடுதானே. அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இடம் எதுனா ராமநாதபுரம் கடம்பா நகர், அதாவது மகாத்மா காந்தி நகர். அது பக்கத்தில் கூட ஒரு அழகிய மனைநிலம் விற்பனைக்கு உள்ளது. இந்த மனைநிலம் முகப்பு சுமார் 50 அடி இருக்கிறதுனால ஒரு அருமையான வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ரோட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால இன்னும் சிறப்பம்சமாக இருக்குது. இந்த இடம் மொத்தம் 4 சென்ட் 84 பாயிண்ட்டு. ஸோ இந்த இடம் வாங்க விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரோட கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.